வணக்கம் நண்பர்களே. ஃபைனலி நம்ம ராமேஸ்வரம் பக்கத்தில் வந்துட்டோம். என்ன ஒரு 40-45 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். எப்படியோ இன்றைக்கி ரீச் ஆகிடுவோம். பார்த்துட்டு மக்களே, எங்கே பார்த்தாலும் இங்கே பனை மரம் தான் அதிகமாக இருக்குது. இது நம்ம இன்னும் பாம்பன் போகல, பாம்பனுக்கு முன்னாடி. இவன் பாம்பன் போன பிறகு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லேண்ட்ஸ்கேப்பே ஒரே ஈக்குவலாக ஸ்ப்ரெட்டாக இருக்குது. அந்த லேண்ட்ஸ்கேப்பை பார்க்கும்போது அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி ஒரு சில இடங்களில் இப்போ கேரளாவை எடுத்துட்டிங்கன்னா ஒரு சில மேடாக இருக்கும், ஒரு சில இறக்கமாக இருக்கும். ஆனால் இங்கே நமக்கு பார்த்திங்கன்னா ஒரே லெவலுக்கு தான் இருக்குது. எங்கே நின்று பார்த்தாலும் எல்லா இடமும் தெரியும் போல அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக இன்றைக்கி ராமேஸ்வரம் ரீச் ஆகிடுவோம். மேற்கொண்டு உள்ள நம்ம ராமேஸ்வரத்துக்கு நம்ம என்ன சொல்கிறது, ராமநாதசுவாமி திருக்கோயிலில் போய் பார்க்க போவோம். அங்கே எல்லாம் அதிகமாக நம்ம வீடியோ எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே டைம் இல்லை. இனிமேல் மேற்கொண்டு இனிமேல் ஒரு நாள் வரும்போது நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு போகக்கூடிய காரியம் வேறு. அந்த விஷயத்தை எப்படியாவது பண்ணி முடிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம தனுஷ்கோடியை ரீச் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனுஷ்கோடி அரிச்சல் முனைன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம தனுஷ்கோடியிலிருந்து தனுஷ்கோடி அழிஞ்ச நகரம், வரலாற்றில் நமக்கு முக்கியமான நகரமும் இருக்குது. அந்த நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிறோன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் அரிச்சல் முனைக்கு போனதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம போகிறது. அரிச்சல் முனையில் உள்ள வீடியோவும் எடுத்து போடுறேன். எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாளைக்கு அரிச்சல் முனை போயிடுவோம். அரிச்சல் முனைக்கு போகும்போது கருவாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கருவாடுனா ரொம்ப பிடிக்கும். அரிச்சல் முனையிலேருந்து கருவாடு கிடச்சின்னா கண்டிப்பாக வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள்.
ஃபைனலி நம்ம ராமேஸ்வரத்தில் பாம்பனில் வந்து ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாம்பன் பாலத்துக்கு ரீச் ஆகிட்டோம். இன்னும் பக்கத்தில் தான் இருக்குது. இனிமேல் பாம்பனில் கனெக்ட் ஆகிட்டோம். பாம்பன் பாலத்தில் கனெக்ட் ஆகியாச்சு. இனிமேல் பாம்பனில் இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி போக வேண்டியதான். எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இன்னும் கொஞ்சம் டிராஃபிக்கும் இருக்குது. இருந்தாலும் நம்ம போகிறதுல இருந்து பார்க்கும்போது அந்த காரில் இருந்து வியூ வெளியே தெரியும் போது ஏதோ ஆகாயத்தில் போனக்கூடிய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நம்ம மக்கள் வந்து அதிகமாக சேஃப்டியை மெஷர் பண்ணுறது கிடையாது. ஏதோ ஏனோ தானே போவாங்க. நம்ம தான் கவனமாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அசந்தால் கூட நமக்கு தான் பிரச்சனை. விழுறது அவங்க விழுந்துருவாங்க, பாடுறது நம்ம தான் பாடணும். ஏன்னா யார் கேட்டாலும் சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டிக்காரங்க மேலே தான் தவற சொல்லுவாங்க. பெரிய வண்டிக்காரன் தவறு செய்திருப்பான், செய்யலை, அதை யோசிக்கவே மாட்டாங்க. அது என்ன ஏதுன்னு யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. முதல்ல பெரிய வண்டிக்காரனுக்கு மேலே தவறை போட்டுக்கிட்டு அவனை என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு யாருக்கு மேலே தவறுனே பார்ப்பாங்க. மேக்ஸிமம் நம்ம எந்த ஒரு காராக இருந்தாலும் சரி, வேனாக இருந்தாலும் சரி, உதாகுறை அட்லீஸ்ட் ஒரு பைக்காக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் நமக்கு வந்து சேஃப்டி முக்கியம். சேஃப்டி முக்கியம்னா எந்த மாதிரி சொல்கிறதுக்குன்னா, நம்ம போகிறத பற்றி சொல்லலை. போகிறது ஆல்ரெடி எல்லாருமே சேஃப்டியாக தான் போயிட்டுருப்பாங்க. ஒரு கேமரா வச்சுட்டு போகிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போத்த காலத்தில் நம்ம ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் எங்கேயுமே ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஆபத்தாக இருக்குது. அதனால் நம்ம ப்ராப்பராக போகிறது நல்லது. நம்ம நாடு அப்படி ஆகிப்போச்சு. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. பாலத்துலேருந்து இறங்கியாச்சு. இறங்கி நம்ம பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் அந்த ஏரியாவை டச் பண்ணிட்டோம். அந்த நிலத்தில் கால் வச்சுட்டோம். கடற்கரை பகுதியில் கால் வச்சாச்சு. நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். ராமேஸ்வரத்தில் ஆல்ரெடி நம்ம புக்
புக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து ஹோட்டலை தேடணும். ஹோட்டல் தேடுறது தான் பெரிய தலைவலி. ஏன்னா எங்கே இருக்குன்னு தெரியாது. ஏதோ மேக் மை ட்ரிப் சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் போட்டு ஹோட்டலை புக் பண்ணியாச்சு. அதான் சீப்பாக இருந்தது, சீப் அண்ட் பெஸ்ட். என்ன நான் 2 நாளுக்கு புக் பண்ணியிருக்கேன். அது 2 நாள் இருப்போமா என்னன்னு தெரியாது. ஹோட்டலில் தேடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப தலைவலி பிடிச்ச வேலை. ஏதாவது சந்துக்குள்ளே போய் இருந்துட்டுனா அது வேறு பெரிய பிரச்சனை. ஆனால் வெஹிக்கிளெல்லாம் நிற்கிற மாதிரி தான் மேப்பில் போட்டிருக்காங்க. ஃபோட்டோஸும் அப்படி தான் இருக்குது. ரிவ்யூ பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ரிவ்யூ பார்த்தீங்கன்னாக்கி ஓகே, இட்ஸ் ஓகே, நமக்கு போதும். நம்ம என்ன அங்கேயேவா இருக்க போகிறோம்? அங்கே போகிறது 2 நாள் இல்லைன்னா 3 நாள் அங்கே போகும். ரொம்ப அதிகமான செலவு பண்ணி நம்ம போயாச்சுன்னா அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். நம்மளே சீப் அண்ட் பெஸ்ட்டில் போயிட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஹோட்டல் பக்கத்தில் வந்தாச்சு. நம்ம ஹோட்டல் பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை போய் பார்க்கணும். அது செக்இன் பண்ணிக்கிட்டு அப்படியே நாளைக்குள்ள வீடியோவை பார்க்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.